as I said, இன்னொரு ப்ரெடிக்ஷனும் சொன்னேன், விஷுவலி நல்லா இருக்கு, கேமரா ஒர்க் நல்லா இருக்கு, சிஜி சுமார் தான், ஓகே தான் சொன்னேன். தியேட்டர்ல அந்த ஃபயர் பிளாஸ்ட் ஆகுறதுல ரொம்ப சுமாரா இருந்துச்சு, லைக் டைமே கொடுக்கல, ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் அப்படியே எடுத்து போட்டு வச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு டச்சு கிச்சு நிறைய சொல்லுவாங்க அதுக்கு, மாடலிங்கு, கம்போசிட் என்னென்னமோ சொல்லுவாங்க, ஒண்ணுமே பண்ண மாதிரி தெரியல, அப்படியே ஸ்மோக் மாதிரி வருது ஃபயரே. இன்னொரு ஷாட்ல ஃபயர் அப்படியே எரிகிற மாதிரி இருக்கு. ஸோ சிஜி வாஸ் வெரி வெரி புவர், ரைட்டிங் அண்ட் டைலாக்ஸ் were very very poor. I never thought they will be stooping such a low level.